ஒரு பெண் குழந்தைய பெற்று வளர்த்து ஸ்கூல் படிக்க வச்சு அந்த பெண் குழந்தை பெரிய பொண்ணானதுக்கப்புறம் அதுக்கு செய்ய வேண்டிய கடமை எல்லாத்தையும் செஞ்சு அந்த பொண்ணை காலேஜ் படிக்க வச்சு காலேஜ் முடிக்கிற டைமில் சரி அந்த பொண்ணுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணப்பமே அப்படின்னு மாப்பிள்ளை பார்க்க ஆரம்பிச்சு அந்த பொண்ணு எந்த மாப்பிள்ளையுமே வேணாம்னு சொல்லி 100 மாப்பிள்ளைக்கு அப்புறம் 101 மாப்பிள்ளையே ஓகே சொல்லி அந்த பெண்ணுக்கு அந்த மாப்பிள்ளையை கல்யாணம் பண்ணி கொடுத்து கல்யாணம் முடிஞ்சு 10 வருஷத்துக்கு அப்புறமா அந்த பெண்ணுக்கு குழந்தை இல்லாதனால அந்த பெண்ணுக்கு ஒரு பேர் வச்சு பொண்ணோட மாமியாவும் சொந்தக்காரங்களும் அவங்கள திட்டி வலிச்சு அவங்க சாப்பிடும்போது எனக்கு குழந்தை இல்லையே எல்லாரும் திட்டுறாங்களே அப்படின்னு வேதனைப்பட்டு என்னடா இது அப்படின்னு பள்ளிவாசலுக்கும் கோயிலுக்கும் சர்ச்சுக்கும் போய் துவா செஞ்சு பூஜை பண்ணி ஆராதனை பண்ணி எல்லாம் பண்ணி கஷ்டப்பட்டு ஒரு இறைவன் அந்த பெண்ணுக்கு ஒரு குழந்தையை கொடுத்து அந்த குழந்தைய 10 மாதம் சுமந்து பெத்தெடுத்து அந்த பெண்ணுக்கு வந்து ஒரு பேர் வச்சு கூப்பிட்டாங்களே சொந்தக்காரங்களோ மாமியாவும் அவங்க முன்னாடி கெத்தா நின்று எனக்கும் குழந்தை பிறந்துச்சுரா அப்படின்னு சொல்லும்போது ஒரு சந்தோஷம் வரும் பார்த்தீங்களா. இப்போ சொன்னது எல்லாமே மனித வாழ்க்கையில சாதாரணமாக நடந்துகிட்டு இருந்த ஒன்று. ஆனால் இனிமே எக்டோ லைஃப் அப்படின்ற ஆர்டிஃபிஷியல் வார்ம் ஃபெசிலிட்டி அப்படின்னு ஒரு செயற்கை குழந்தைய உருவாக்குற மாதிரி ஒரு மிஷின் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆர்டிஃபிஷியல் வார்ம் ஃபெசிலிட்டியை அல் கெய்லி அப்படின்றவர் அறிமுகப்படுத்துறாரு. எக்டோலைஃப் அப்படின்னா என்னன்னு கேக்குறீங்களா? நார்மலா ஒரு ஆணும் பெண்ணும் ஒன்னு சேர்ந்துதான் அவங்களுக்கு குழந்தை பிறக்கும். ஆனா இந்த எக்டோலைஃப் என்ன பண்ணும் அப்படின்னா ஒரு ஆணோட ஸ்பெர்மையும் அந்த பெண்ணோட எக்கையும் எடுத்து இந்த மிஷின்ல வச்சோம் அப்படின்னா அது ரெண்டுமே ஒன்னு சேர்ந்து அங்க கரு உருவாகி அங்க குழந்தை உருவாகி ஒரு தாயோட வயிற்றுல வளர வேண்டிய ஒரு குழந்தை ஒரு மிஷின்ல வளரும். இதுல இன்னும் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த குழந்தை என்ன கலர்ல இருக்கணும், அந்த குழந்தைக்கு கண்ணு என்ன கலர்ல இருக்கணும், அந்த குழந்தை எவ்வளவு ஹைட்ல இருக்கணும், எவ்வளவு வெயிட்ல இருக்கணும் அப்படின்னு எல்லாமே இதுல சிஸ்டமேட்டிக்கா செட் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாம இந்த மிஷின்ல வளர்ற குழந்தையோட துடிப்பு எப்படி இருக்கு, நல்லா இருக்கா அப்படின்னு அந்த பெண் அதாவது அந்த தாய் வந்து அவங்களோட மொபைல்லையே பார்த்துக்கலாம். ஒரு பெண்ணோட வயிற்றுல ஒரு குழந்தை இருக்கும்போது என்னென்னலாம் வசதி இருக்குமோ அது எல்லா வசதியுமே இந்த மிஷினில் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த குழந்தைக்கு தேவையான ப்ரோட்டீன்ஸ் விட்டமின்ஸ் எல்லாமே ஒரு டியூப் வழியாகவும் அந்த குழந்தையோட கழிவுகள் எல்லாமே இன்னொரு டியூப் வழியாகவும் வெளியில் வர மாதிரி எல்லாமே செட்டப் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த டெக்னாலஜி வந்து என்னால் குழந்தையெல்லாம் சுமக்க முடியாது, என்னால் நார்மல் டெலிவரிலாம் பண்ண முடியாது அப்படின்னு சொல்கிற பெண்களுக்கு நல்ல செய்தியாக இருந்தாலுமே அந்த குழந்தைய சுமக்கிறது கஷ்டமாக இருந்தாலுமே அதோட சுகம் தனிதான். ஒரு குழந்தை தன்னோட தாயோட வயிற்றில் இருக்கும்போது காலை வச்சு எட்டி உதைக்கிறதும் அதை கணவர்கிட்ட சொல்லி சந்தோஷப்படுறதும் அது தனி சுகம். அந்த சந்தோஷத்தை எந்த ஒரு செயற்கை டெக்னாலஜியாலையும் கொடுக்க முடியாது. இந்த ஆர்டிஃபிஷியல் வார்ம் ஃபெசிலிட்டியை பற்றி உங்களோட கருத்து என்னன்னு கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா பண்ணா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நெக்ஸ்ட் வீடியோல பார்ப்போம்.